ஆமா ஆமா, பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी. ஐ திங்க் யாரோ புதுசா இருக்கு குரல். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा माता जी, हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லா மாதாஜிக்கும் பிரபுஜிக்கும் ஹரே கிருஷ்ணா. 44 ஸ்லோகம். அதுக்கு முன்னாடி தாமோதர அஷ்டகம் சண்டேல இருந்து டெய்லி நீங்க காலையில உங்களுக்கு எப்படி முடியறதோ அப்படி செய்யுங்க. இரவு உங்க வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிள் இருந்து அங்க போய் செய்யறதா இருந்தாலும் ஐ திங்க் 8 o'clock நைட் 8 o'clock செய்வாங்க மங்களாரத்தி. அந்த அஷ்டகம் பாடி மங்களாரத்தி செய்வாங்க. உங்களுக்கு அவ்வளவு அனுகூலம் இருந்தால் நீங்க கோயிலுக்கே சென்று கூட நீங்க அந்த நெய் விளக்கை ஏற்றி தாமோதர அஷ்டகத்தை, அதாவது அவருடைய பாதங்களுக்கு 4 முறை வந்து அந்த அந்த நெய் விளக்கை வந்து சுற்றிட்டு, அதுக்கப்புறம் அவருடைய இடுப்பு பகுதிக்கும் வந்து வயிறு இடுப்பு பகுதியாண்ட 2 முறை, தலை பாகத்துக்கு 3 முறை, மொத்தம் புல் உருவத்திற்கு வந்து 7 முறை, இந்த மாதிரி நம்ம வந்து 16 முறை வந்து அந்த நெய் விளக்கை வந்து பகவானுக்கு வந்து அதாவது ஆரத்தி காட்டணும். ஸோ அந்த தாமோதர அஷ்டகத்தை நீங்க வாசிக்கணும். முடிந்தால் புருஷோத்தம யோகம் சாப்டர் இல்லையா, பிரம்ம சமீதையும் புருஷோத்தம யோகத்தையும் வாசிங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு. ஆனா தாமோதர அஷ்டகம் வந்து அன்னைக்கு வந்து நீங்க 15th அத்தியாயம் வந்து அந்த 30 நாட்களும் நீங்க வாசித்தா ரொம்பவுமே நல்லது. ஸோ முடிந்தால் உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யுங்க. ஸோ யாருக்கும் ஃபோர்ஸ் கிடையாது. ஸோ நீங்க வந்து ப்ளீஸ் இங்க வந்து காலையில நீங்க எல்லாருமே சேர்ந்து கூட ஒரு ஸ்லோகமாக கூட நீங்க எப்படி 5:45 5:30 வந்து ஜாயின் ஆயிடுறீங்க இல்லையா. ஸோ அந்த 15th சாப்டரும் தாமோ வந்து என்னது பிரம்ம சமீதையும் வாசிங்க. ஸோ திஸ் 1 month நீங்க, அதாவது சண்டேல இருந்து 1 month நீங்க வாசிக்கலாம். ஓகே, ஸோ அது செய்யுங்க. யாரெல்லாம் முடியறதோ, ஸோ கிவ் ஆப்பர்ச்சுனிட்டி டு எவ்ரிஒன். யாரெல்லாம் வாசிக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை கொடுங்க. நீங்களும் வாசிங்க. இல்லைன்னா ஒருத்தர் சொல்லுங்க, எல்லாரையுமே திருப்பி சொல்லுங்க. ஸோ தட் எவ்ரிஒன் வில் டெல் அந்த ஸ்லோகங்கள் இல்லையா. அது உங்களுக்கு எப்படி எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வாறே செய்யுங்க. ஆனா நீங்க வந்து வாசிக்கணும். புருஷோத்தம யோகம் மற்றும் பிரம்ம சமீதை, இது ரெண்டுத்தையுமே வாசிங்க. மெயினா வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி, மெயினா வந்து தாமோதர அஷ்டகம் தான் நீங்க மெயினா. இந்த மாதிரி போட்டோ உங்க வீட்டுல இருந்தா, இந்த அதாவது உரலோட கட்டிய கிருஷ்ண கண்ணனும் தாய் யசோதையும் இருக்கக்கூடிய இந்த போட்டோ இருந்தா இந்த இதுக்கே. ஏன்னா தாமோதர லீலை இந்த உரலோடு கட்டிய அந்த இடுப்பு, தாம் என்றால் அதாவது இது என்னது, தாம் என்றால் கயிறு, உதர் என்றால் அதாவது இடுப்பு பகுதி இல்லையா. ஸோ இடுப்போட தாய் யசோதை வந்து கட்டி வைக்கிறாள். ஸோ கண்ணனுடைய அதாவது அவருடைய குறும்புத்தனத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலல்ல, அதனால அவரை உரலோடு சேர்த்து கட்டி வைக்கக்கூடிய இந்த லீலை தான். ஸோ இந்த உரலோடையே சேர்ந்து பகவானும் வந்து அதாவது நடந்து செல்கின்றார் இல்லையா. 2 அர்ஜுன மரங்களுக்கும் வந்து இந்த குபேராத்மஜோ, அந்த லாஸ்ட் ஸ்லோகத்துக்கு முந்தைய ஸ்லோகம் 7th ஸ்லோகம் இல்லையா. 7th ஸ்லோகம் வந்து குபேரனுடைய பிள்ளைகளுடைய, அதாவது அவர்களுடைய பாவ விமோக்ஷனம். அதனால இந்த தாமோதர மந்த்ல வந்து நம்ம வந்து வாசிக்கக்கூடிய இந்த தாமோதர அஷ்டகம் நம்ம எத்தனையோ ஜென்ம பாவங்களிலிருந்து நமக்கு வந்து விடுதலை இல்லையா, பகவான் வந்து கருணை புரிகின்றார். அதனால நீங்க அதை நினைச்சு பண்ணணும்ட்டு இல்லை, பட் அட்லீஸ்ட் நமக்கு வந்து ஒரு நல் மார்க்கத்தையாவது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் இல்லையா. நாம ஒரு நற்காரியம் செய்தால்தான், நம்ம எதையாவது பண்ணாதான் நமக்கு வந்து ரிவர்ஸா ஏதாவது வரும் இல்லையா. ஸோ நன்மையான ஏதாவது செயல்பாடுகள் நாம் செய்யும் பொழுது அதனுடைய பலன்களாக நாம வந்து நல் மார்க்கத்தை நாம அடையணும். ஸோ அது ஒண்ணு, எந்த மார்க்கம் என்பது நமக்கு தெரியாது, நமக்கு எது நன்மையோ பகவான் அது கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட நீங்க வந்து பக்தி மட்டும் செய்யுங்க போறோம்.
கேவல பக்தி இறுதியில நம்ம அனன்ய பக்திக்கு வர லெவலுக்கு நம்மள நாம எலிவேட் ஆகிக்கணும் இல்லையா? சாதன பக்தி செய்யறோம், நிஷ்காம கர்மயோகத்துல செய்யறோம், தியானத்தையும் சில பேர் தியான பயிற்சி செய்வாங்க, சில பேர் ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்வார்கள், சில பேர் இதெல்லாம் என்னால முடியாது, வெறுமனே கேவல பக்தி மட்டும்தான் என்னால செய்ய முடியும் அப்படின்னு. ஏன்னா அதுக்கெல்லாம் டைமும் கிடையாது, அது எனக்கு புரியக்கூடிய கெப்பாசிட்டியும் இல்லை அப்படின்னு. நம்ம எல்லாருமே நித்திய பக்தர்கள் தான். அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான புரிதல் என்பது உண்டு. அதனால நம்ம கேவல பக்தி செய்வதற்கு நம்மள நாம பழக்கி கொள்ளணும், ரொம்ப முக்கியம். அதுதான் அனன்ய பக்தி தான். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பகவானிடத்தில் பிரேமை கொண்டு அவருக்கு பக்தி தொண்டு புரிவதொன்றே ஒவ்வொரு ஜீவராசினுடைய தலையாய கடமை. இதை உணர்ந்து நாம எப்படி பிற செயல்களுக்கெல்லாம் அன்றாட காரியங்களுக்கு நாம டைம் ஒதுக்குறோமோ அதே மாதிரி பக்தி செய்வதற்கும் நம்ம டைம் ஒதுக்கணும். ஓகே, இதோட நான் மாதாஜி அந்த ஆரத்தி காட்டுறது நைட் 8 மணிக்கு தான் காட்டுவாங்களா மாதாஜி? நைட் 8 மணிக்கு கோயில்ல செய்வாங்க மாதாஜி. உங்களுக்கு வீட்டு பக்கத்திலேயே இஸ்கான் டெம்பிள் இருந்தா நீங்க போய் அங்கேயே செய்துட்டு வரலாம். இல்லைன்னா காலையில நீங்க எப்படியும் நிவேதனம் எல்லாம் பண்ணி மங்களாரத்தி காட்டுவீங்க இல்லையா? அப்பொழுதே நீங்க அந்த நெய் விளக்கை நீங்க செய்யலாம். ஓகே, உங்களுக்கு எப்படி அதாவது ஆப்ஷன்ஸ் கிடைச்சிருக்கோ. ஏன்னா சில பேர் ஈவினிங் 8 மணி 9 மணிக்கு கூட வீட்டுக்கு வேலை முடிச்சுட்டு வரவங்க உண்டு இல்லையா? ஸோ அவங்களுக்கு 8 மணிக்கு நீங்க டான்னு சாயந்தரம் செய்யுங்க அப்படின்னாக்கா கஷ்டம். ஸோ ஈவினிங் செய்யறது அதுதான் பிராக்டிஸா இஸ்கான்ல வச்சிருக்காங்க. ஸோ நீங்க காலம்பரையே நீங்க மங்களாரத்தி செய்யறீங்கன்னா கண்டிப்பா செய்யலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு நெய் விளக்கு வீதம். சில பேர் 33 விளக்குகளும் ஒரே நாள் செய்யறவங்களும் உண்டு. அதாவது முடியாதவங்க ஒரே நாள் கூட செய்வாங்க. சில பேர் ஒரு நாள். ஆனா ஒரு நாள் பிராக்டிஸ் தான் அதாவது நடைமுறையில இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி நம்ம பகவானுக்கு ஒரு நெய் விளக்கு நம்ம ஏற்றிண்டே போவோம். ஓகே, பிரணாம் மாதாஜி. நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா மாதாஜி? சொல்லுங்க. இல்ல நீங்க கரெக்டாங்களா மாதாஜி? எனக்கு அதாவது வீட்டுல நமக்கு எப்படி வசதியோ பகவான் இப்படியே செய்யன்னு எங்கேயும் சொல்லல இல்லையா? சோ நமக்கு எவ்வளவு அனுகூலமாக இருக்கின்றது, எவ்வளவு முடியறதோ அது பிரகாரம் செய்யுங்க. சோ மேக்சிமம் முடியறவங்க கோயிலுக்கு போய் செய்ய முடியும்னா கண்டிப்பா கோயிலுக்கு போயிட்டு செய்துட்டு வாங்க. தட் இஸ் யுவர் அது எங்கங்க எத்தனை தடவைன்னு சொன்னீங்க மாதாஜி? பாதங்களுக்கு 4 முறை சுற்ற வேண்டும் ஆரத்தி. ஓகே, பகவானின் திருப்பாதங்களுக்கு. அவருடைய இடுப்பு பகுதிக்கு நம்ம 2 முறை அடுத்து ஃபேஸ் முகத்துல 3 முறை. மொத்தம் 9 முறை ஆயிடுச்சு. அப்புறம் 7 ஃபுல்லா சுத்துறது. 7 + 9 பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16 முறை வரும். டோட்டலி 16 ரவுண்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கோ. மாதாஜி அந்த அகல் ஒரு நாளைக்கு 1ன்னு ஏத்துறது, ஏத்தி வச்சுட்டு காட்டுறது மட்டும் காட்டணுங்களா மாதாஜி? அதே நெய் விளக்க தான் நீங்க எடுத்து காட்டு. ஓகே, இல்ல ஒரு நாளைக்கு 1 ஏத்திக்கிட்டே போகும்போது தட்டுல வச்சு அப்படியே தட்டோட காட்டுறதுங்களா மாதாஜி? ஆமா, தட்டிலே வச்சுட்டு கூட நீங்க காட்டலாம். தேங்க்யூ மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர்முன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे
ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ பிரபுபாதா பிரணத்தியோட நாம் இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமின் நிதி நாமினே. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமின் நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரசாரிணே நிர்விசேஷ சூன்யவாதே சாஸ்யதாயிதி ஜதாரிணே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரசாரிணே நிர்விசேஷ शून्यवादे पाश्चात्य जदारिणि। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे। जय राधा गोविंद राधे, जय राधा गोविंद राधे। जय गौरनिताय जय गौरनिताय, जय प्रभुपदा जय प्रभुपदा। नित्य गौर हरि बोल हरि बोल, नित्य गौर हरि बोल, नित्य गौर हरि बोल हरि बोल, नित्य गौर हरि बोल हरि बोल। हरे कृष्ण। So 44வது ஸ்லோகம் பிரியா பாலாஜி மாதாஜி வாசிக்கலாம். தஸ்மா இதம் பாகவதம் புராணம் தசலக்ஷணம் प्रोक्तं भगवता प्राह प्रीत पुत्राय भूतकृतः। यस वासी माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। तस्मा इदं भागवतं पुराणं दशलक्षणं प्रोक्तं भगवता प्राह प्रीतः पुत्राय भूतकृत्। தஸ்மை அதன் பிறகு, இதம் இந்த, பாகவதம் பகவானின் பெருமைகள் அல்லது பகவத் விஞ்ஞானம், புராணம் வேத அனுபந்தம், தச லக்ஷணம் 10 சிறப்பியல்புகள், புரோக்தம் விவரிக்கப்பட்ட, பகவதா முழுமுதற் கடவுளால், பிராக கூறினார், பிரீதக திருப்தியுடன், புத்ராய புத்திரனிடம், பூத கிருத
பிரபஞ்சத்தின் சிருஷ்டி கர்த்தா. மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு முழுமுதற் கடவுளால் விவரிக்கப்பட்டதும் 10 சிறப்பியல்புகளை கொண்டதும் வேத அனுபந்தமுமான ஸ்ரீமத் பாகவதம் தந்தையால் பிரம்மா அவரது மகன் நாரதருக்கு திருப்தியுடன் கூறப்பட்டது. பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதம் 4 பதங்களில் பேசப்பட்டது என்றாலும் அதற்கு 10 சிறப்பியல்புகள் உள்ளன. அவை அடுத்த அத்தியாயத்தில் விளக்கப்பட உள்ளன. இந்நான்கு பதங்களில் பகவான் சிருஷ்டிக்கு முன்பே இருந்தார் என்றும் இதனால் ஸ்ரீமத் பாகவதத்தின் துவக்கம் ஜன்மாதி அஷ்ய எனும் வேதாந்த வாக்கியத்தை உள்ளடக்கியுள்ளது என்றும் ஆரம்பத்தில் கூறப்பட்டது. ஜன்மாதி அஷ்ய எனும் வாக்கியமே ஆரம்பம் ஆயினும் படைப்பு முதற் கொண்டு பகவானின் பரலோகம் வரையுள்ள அனைத்திற்கும் பகவானே மூலம் என்பதை அறிவிக்கும் இந்நான்கு பதங்களும் இயற்கையாகவே 10 சிறப்பியல்புகளை விவரிக்கின்றன. பகவான் 4 பதங்களை மட்டுமே பேசினார் என்பதால் அதனால் எஞ்சியுள்ள 17,996 பதங்கள் பயனற்றவை என்ற தப்பெண்ணத்துடன் இதை ஒருவன் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அடுத்த அத்தியாயத்தில் விளக்கப்பட உள்ளதை போல் 10 சிறப்பியல்புகளை சரியாக விளக்குவதற்காகவே பல பதங்கள் தேவைப்படுகின்றன. தம்மிடம் இருந்து கேள்விப்பட்ட கருத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்று பிரம்மாவும் கூட நாரதருக்கு முன்பே ஆலோசனை கூறியிருந்தார். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு இதை ஸ்ரீல ரூப கோஸ்வாமிக்கு சுருக்கமாக உபதேசித்தார். ஆனால் சீடரான ரூப கோஸ்வாமி இதை மிகவும் விஸ்தாரமாக விரிவுபடுத்தினார். இதே விஷயம் ஜீவ கோஸ்வாமியாலும் தொடர்ந்து ஸ்ரீ விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூராலும் இன்னும் விரிவுபடுத்தப்பட்டது. இவ்வெல்லா அதிகாரங்களின் அடிச்சுவடுகளையும் பின்பற்றவே நாமும் முயற்சி செய்கிறோம். ஆகவே ஸ்ரீமத் பாகவதம் சாதாரண கட்டுக்கதையை போன்றதோ அல்லது பௌதீக இலக்கியத்தை போன்றதோ அல்ல. இது எல்லையற்ற சக்தி கொண்டதாகும். தனது சொந்த திறமைக்கேற்ப அதை ஒருவர் எவ்வாறு விரிவுபடுத்தினாலும் அத்தகைய விரிவால் பாகவதம் முடிந்து விடாது. பகவான் அணுவை விட சிறியவராகவும் எல்லையற்ற வானத்தை விட பெரியவராகவும் இருக்கிறார். அதை போலவே ஸ்ரீமத் பாகவதம் பகவானின் ஓசை வடிவமாக இருப்பதால் அதை ஒரே சமயத்தில் 4 பதங்களில் விளக்கினாலும் அல்லது 4 கோடி பதங்களில் விளக்கினாலும் 2 வேறுபாடு இல்லாததாகவே இருக்கும். இதுவே ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆற்றலாகும். ஹரே கிருஷ்ணா. அழகான விளக்க உரை நம்ம ஸ்ரீலா பிரபுபாதாக்கு ஜெய். ஸோ இவ்வளவு அழகான விளக்க உரைகள் எல்லாம் கொடுத்து நம்மெல்லாம் ஈஸியா புரிந்து கொள்வதற்காக ரொம்ப எளிமையான முறையில் அவருடைய டிரான்ஸ்லேஷன் இல்லையா, பொருளுரையெல்லாம் அழகா கொடுத்திருக்காரு. நாம இதுக்கு எவ்வளவு நன்றி கடன் பட்டிருக்கின்றோம் என்பது தெரியாது இல்லையா. ஸோ இந்த அளவுக்கு இல்லைன்னா அந்த 4 வரிகளை மட்டும்தான் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா. பொருளுரை என்று மொழிபெயர்ப்பு மட்டுமே அதோடு நிறுத்திட்டா பொருளுரை அற்றது நமக்கு மேலும் புரிந்து கொள்வதற்காக தான் இன்னும் டீட்டெயிலா அவர் பொருளுரை எழுதியிருக்கார். அழகான வரிகள் நிறைய இடங்கள்ல. பாகவதம் 4 பாதங்களில் பேசப்பட்டது இல்லையா. 33, 34, 35, 36 இந்த 4 ஸ்லோகங்களை கொண்டது பாகவதம். அதுதான் பகவான் பேசினார் என்று இந்த பதத்தில் மீண்டும் ஒரு முறை உறுதி செய்யப்படுகின்றது. மேலும் அந்த 4 பதங்களில் 10 அதாவது 10 சிறப்பு இயல்புகளை பற்றி எடுத்துரைக்க போகிறார். அந்த சிறப்பு இயல்புகள் என்ன என்பது அடுத்த லாஸ்ட் அதாவது சாப்டர் ஆஃப் இந்த 2ஆம் அதாவது கேண்டோ இல்லையா, அதோட அந்த விளக்க உரைகளோட இந்த 2ஆம் படைப்புடைய அந்த கேண்டோ நிறைவு பெறுகின்றது. இந்த 10 இயல்புகள் என்ன அப்படிங்கறத மேலும் விவரிக்கப்படுகின்றது. தஸ்மா இதம் பாகவதம் புராணம். அதாவது இவ்விதமாக பாத்தீங்கன்னாக்கா இந்த பாகவத புராணம் என்பது தச லட்சணம், தச என்றால் 10 இல்லையா, லட்சணங்களை கொண்டது, அதாவது சிறப்பு இயல்புகளை கொண்டது. புரோக்தம் என்றால் எவ்வாறு அதாவது
விவரிக்கப்பட்டது. எவ்வாறு நம்ம வந்து இந்த பிரபஞ்சங்கள் எல்லாமே வந்து நூலில் வந்து முத்துக்களை கோர்த்தது போல எவ்வாறு விரிவடைந்திருக்கின்றதோ அதே மாதிரிதான் இந்த 10 லட்சணங்களால் இந்த பாகவத புராணம் வந்து விரிவடைந்திருப்பதை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. புரோக்தம் என்றால் விவரிக்கப்பட்ட, எக்ஸ்பான்ஷன் இல்லையா, விவரிக்கப்பட்டுள்ளது, சொல்லப்பட்டுள்ளது. பகவதா அதாவது முழுமுதற் கடவுளால் ராக கூறினார், பிரீத திருப்தியுடன், புத்ராய இது பிரம்மருக்கு வந்து பகவான் எடுத்துரைத்தது. பகவான் அதே மாதிரி பிரம்மர் வந்து தன்னுடைய புதல்வராக இருக்கக்கூடிய நாரதருக்கு அவர் எடுத்துரைக்கின்றார். மேலும் இன்னும் விரிவாக நீ வந்து சொல்லணும், அவர் சொன்னதை விட இன்னும் ஜாஸ்தியா வந்து சொல்லணும்ன்றத வந்து எதிர்பார்ப்புகளோட அதை வந்து எடுத்துரைக்கின்றார். பூதகிருத பிரபஞ்சத்தின் சிருஷ்டிகர்த்தா இல்லையா, பிரபஞ்சத்தினுடைய சிருஷ்டிகர்த்தா. 2ஆம் படைப்பு யார் செய்யுது? பிரம்மர். சோ அதன் பிறகு முழுமுதற் கடவுளால் விவரிக்கப்பட்டதும் 10 சிறப்பு இயல்புகளை கொண்டதும் வேத அனுபந்தனும் ஆன ஸ்ரீமத் பாகவதம் தந்தையால் அதாவது பிரம்மரால் தவறு மகன் நாரதருக்கு திருப்தியுடன் எடுத்துரைக்கப்பட்டது. ஸ்ரீமத் பாகவதம் 4 பதங்களில் பேசப்பட்டது. இப்ப நான் சொன்ன மாதிரி 33, 34, 35, 36 இல்லையா, இந்த 4 பதங்கள்லே வந்து முடிஞ்சிடுச்சு பாகவதம் பகவான் சொன்னது. ஆனா அதுக்கப்புறம் வந்து பிரம்மர் வந்து எடுத்துரைத்தான் சில விரிவாங்க எக்ஸ்பிளனேஷன்ஸ். நெக்ஸ்ட் சாப்டர் எல்லாமே பிரம்மர் சொல்லக்கூடியதுதான். அதுக்கடுத்து நாரதர் அவர் வந்து வியாசதேவருக்கு இன்னும் டீட்டெயிலா எடுத்து பண்ணார். வியாசதேவர் அதை வந்து நீட்டா எழுதியே நமக்கு எல்லாருக்குமே 18,000 ஸ்லோகங்களாக அதை விவரித்து எழுதியிருக்கார். சோ 4 பதங்கள் மட்டும்தான் பகவான் சொன்னார் என்பதற்காக அந்த 4 பதத்தில் நம்ம இந்த முழுமையான அவரை பற்றியான விவரங்களை புரிந்து கொள்ள முடியுமா? கண்டிப்பாக முடியாது இல்லையா. there should be a supportive, அவருடைய லீலைகள் இது எல்லாவற்றையுமே வந்து கம்போஸ் அங்கே அது கம்போஸ் செய்யப்பட்டு அதை தான் நாம் எல்லாருமே இப்போ வாசிக்கிறோம். ஸோ எஞ்சியுள்ள இந்த 17,996 ஸ்லோகங்கள் வந்து கண்டிப்பா நமக்கு தேவை. ஏனென்றால் நம்மளுடைய புரிதல் வந்து ரொம்பவுமே வந்து ரொம்ப கீழான நிலையில தான் இருக்கிறது இல்லையா. நமக்கு அவ்வளவு ஞானம் கிடையாது. ஏனென்றால் அஞ்ஞானத்தில் பிறந்தவர்கள் நாம் எல்லாருமே. சோ ஞானத்தை நாம விருது செய்து கொள்ளணும்னா பக்தியில கொஞ்சம் எவ்வளவு தூரம் நாம் சென்று இருக்கின்றோமோ அப்பொழுது அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து இந்த ஸ்லோகங்களும் நமக்கு நன்னா புரிய வரும். அதனால நம்ம லெவலுக்கு வந்து இறங்கி வந்து இந்த இதெல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. 18,000 ஸ்லோகங்கள். இந்த 18,000 ஸ்லோகங்கள் வாசிச்சா கூட நம்மளால எல்லாமே புரிந்து கொள்ள முடியறதா? கிடையாது. ஓரளவுக்கு தான் நமக்கு வந்து புரியும். எவ்வளவு நமக்கு புரியணுமோ அது பகவான் நமக்கு புரிய வைப்பார். ஸ்ரீமத் பாகவதம் 4 பதங்களில் பேசப்பட்டது என்றாலும் அதற்கு 10 சிறப்பு இயல்புகள் உள்ளன. அது என்ன என்பது அடுத்த அத்தியாயத்துல வந்து விளக்கப்பட்டுள்ளன என்று இந்த பதத்துல வந்து பிரபுபாதர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். இந்த 4 பதங்களில் பகவான் சிருஷ்டிக்கும் முன்பே இருந்தார் இல்லையா. அவர் ஏற்கனவே இருந்தார். ஜென்மாதஷ்ய அப்படிங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே அதுதான் நமக்கு சொல்றது. தட் வேர்ட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சோ அனைத்து அண்டங்களும் படைக்கப்படுவதற்கு முன்னே அனாதியான நிலையில் இருந்தவர் நம்ம எம்பெருமான் என்பதை பற்றி நாம புரிந்து கொள்ளும். அதனுடைய முக்கியத்துவம் தான் அந்த ஜென்மாதசிய என்ற அந்த வார்த்தை கூட. நீங்க ஒரு வாட்டி அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை ஒரு வாட்டி நீங்க அப்புறமா போய் கூட ரெஃபர் பண்ணி வாசிங்க. சோ தட் உங்களுக்கு ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி இருக்கும். இதனால் ஸ்ரீமத் பாகவதத்தின் துவக்கம் ஜென்மாதி அஸ்ய என்னும் வேதாந்த வாக்கியத்தை உள்ளடக்கி உள்ளது என்று ஆரம்பத்தில் கூறப்பட்டுள்ளது இல்லையா. சோ ஜென்மாதி அஸ்ய என்னும் வாக்கியமே ஆரம்பம், அதுதான் ஃபர்ஸ்ட். ஆயினும் படைப்பு முதற்கொண்டு பகவானின் பரலோகம் வரை அனைத்திற்கும் பகவானே மூலம் என்பதை அறிவிக்கும் 4 பதங்களும் இயற்கையாகவே 10 சிறப்பு இயல்புகளை வந்து விவரிக்கின்றன. பகவான் 4 பதங்களை மட்டுமே கூறினார். அதனால எஞ்சியுள்ளது எல்லாமே வந்து பயனற்றவை என்று நாம தப்பெண்ணத்தோட வந்து புரிந்து கொள்ளக்கூடாது. அடுத்த அத்தியாயத்தில் விளக்கப்பட உள்ளதை போல 10 சிறப்பு இயல்புகளை சரியாக விளக்குவதற்காக பல பதங்கள் தேவைப்படுகின்றன. நம்ம அடுத்த சாப்டர்ல நம்ம வாசிக்க போற அந்த ஸ்லோகங்களுக்கு நிறைய விளக்க உரைகள் வந்து அங்கங்க ரெஃபரன்சஸ் எல்லாம் வரும். இங்க வெறுமனே மெயின், அதாவது இந்த செகண்ட் கேண்டா முழுவதுமே நிறைய பிலாசபி தான். இதுல வந்து லீலைகள் எதுவுமே கிடையாது. இந்த தத்துவங்களை எல்லாம் நம்ம வந்து எவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டு இருக்கிறதோ அதை நாம் அப்படியே புரிந்து கொண்டால் பாகவதத்தை நாம் புரிந்து கொள்வதற்கு இன்னும் ஈஸியா புரிந்து கொள்வதற்கான மார்க்கத்தை வந்து நமக்கு பகவான் வழி நடத்துவார். அதற்கான சப்போர்ட்டிவ் அவருடைய செயல்பாடுகள் லீலைகள் மூலமாக அந்த 10 பதங்கள்ல என்ன கருத்துக்கள், ஃபார் எக்ஸாம்பிள் ஈஸ் த அனாதி அப்படின்னு சொல்றது, அனாதியானவர், பிறப்பற்றவர், இறப்பற்றவர், அதுக்கப்புறம் வந்து எப்பவுமே வந்து சிறியவற்றிலெல்லாம் சிறியவர்,
சோ பெரியவற்றெல்லாம் பெரியவர், இப்படி எல்லாமே ஒரு வார்த்தையில நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த இதுக்கு எல்லாமே பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாமே அதற்கான விளக்க உரையும் சரி, எக்ஸாம்பிள்ஸும் சரி, அவருடைய லீலைகள் செயல்பாடுகளை வைத்து நாமளால புரிந்து கொள்ள முடியும். சோ அவருடைய குவாலிட்டிஸ் எல்லாமே, அவருடைய செயல்பாடுகள் அனைத்திற்குமே வந்து அதாவது விரிவான விளக்க உரைகள் தான் இந்த 18,000 ஸ்லோகங்கள். தம்மிடமிருந்து கேள்விப்பட்டு, அதனால்தான் இந்த பாகவத புராணத்துக்கு வந்து அமலம் புராணம் என்று சொல்வார்கள். அமலம் என்றால் அதாவது அமுதத்தை போன்று சுவையுடையது. அமலம் புராணம் எப்பொழுதுமே நித்தியமானது அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ தம்மிடம், தட் இஸ் த பியூரஸ்ட் திங். அமலம் என்றால் சோ இதற்கு மேற்பட்டு ஒரு தூய்மையான பொருளோ இல்லை வந்து உன்னதமானதோ இல்லை வந்து இனிமையானதோ எதுவுமே கிடையாது. அதனால்தான் அந்த அமலம் என்ற சொல் வந்து நித்தியம் என்றும் இன்னொருவும் குறிக்கின்றது. தம்மிடமிருந்து கேள்விப்பட்ட கருத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்று பிரம்மா கூட நாரதருக்கு வந்து முன்பே ஆலோசனை கூறியிருந்தார் இல்லையா? சோ நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த பாகவதத்தை வந்து நீ இன்னும் விரிவாக முன்னாடி இருந்த அத்தியாயங்கள்ல கூட நம்ம பார்த்திருக்கோம். பிரம்மருக்கும் நாரதருக்கும் நடக்கக்கூடிய உரையாடல் வந்து இருக்கு. அதுலயும் வந்து பிரம்மதேவர் வந்து நாரதருக்கு இதைதான் எடுத்து உரைக்கின்றார். நீ இன்னும் விரிவாக உனக்கு, அதாவது நீ அடுத்தவங்களுக்கு இதை வந்து எடுத்து சொல்லணும் அப்படின்றது. ஆனால் சீடரான ரூப கோஸ்வாமி, இந்த சைத்தன்ய மகாபிரபு கூட இதேதான் சில ரூப கோஸ்வாமிக்கு சுருக்கமாக மீண்டும் அவர் உபதேசித்தார். ரூப கோஸ்வாமி வந்து ஆனால் சீடரான ரூப கோஸ்வாமி இன்னும் விஸ்தாரமாக விரிவுபடுத்தினார் இல்லையா? அவர் இன்னும் எக்ஸ்பான்ஷன்ஸ், அவருடைய எழுத்துக்கள்ல அவர் வந்து இன்னும் நிறைய எழுதினார். இந்த விஷயம் ஜீவ கோஸ்வாமியாலும் தொடர்ந்து விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூராலும் வந்து இன்னும் விரிவு செய்யப்பட்டது. விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் யார் என்றால் நம்ம சரஸ்வதி தாகூர் இல்லையா? அதாவது பிரபுபாதருடைய குருவா இருக்கக்கூடிய சரஸ்வதி தாகூருடைய, அதாவது அவருடைய தந்தை தான். சோ அவருக்கு சிஷ்யரா இருக்கக்கூடிய, அதாவது அவர் மூலியமா தான் வந்து இவர் வந்து அவருக்கு ஒரு குரு இல்லையா? சோ இந்த 4, 5, 6 கடைசி யாராவது சொல்ல முடியுமா? சோ ஃபர்ஸ்ட் பிரபுபாதர், அடுத்து வந்து சரஸ்வதி தாகூர், அடுத்து வந்து பாபா கௌரகிஷோர் பாபாஜி. அவருடைய குரு வந்து அவருடைய குரு சிக்ஷா குரு தான், இங்க தீட்சை குரு கிடையாது. சோ ஈவன் விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரும் வந்து அதாவது சிக்ஷா குரு. நமக்கெல்லாம் எப்படி பிரபுபாதர் வந்து சிக்ஷா குருவோ அதே மாதிரிதான் சக்கரவர்த்தி தாகூராரும் வந்து சிக்ஷா குரு தான், விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார். இவ்வெல்லா அதிகாரிகளின் அடிச்சுவடைகளின் பின்பற்றி நாமும் முயற்சி செய்கிறோம். நாம எல்லாரும் கூட இதை வந்து ஃபாலோ பண்ணி நம்மளுடைய பிரயத்தனங்களை நாம வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் சாதாரண கட்டுக்கதை போன்றோ அல்லது பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட கதைகளோ கிடையாது. சோ நம்ம வந்து ஸ்டோரி கேட்கிறோம்னு நினைச்சுட்டு இருக்கக்கூடாது. இங்க இந்த கேண்டோட தான் நீங்க நிறைய பிலாசபி படிப்பீங்க. நெக்ஸ்ட் கேண்டோல கொஞ்சமா அந்த சாங்கிய யோகத்தை, அதாவது கர்தம முனி மற்றும் தேவஹூதி அவங்களுடைய இது திருமணம் மற்றும் அவருடைய ஆஸ்டாரிட்டிஸ், அவருடைய தவங்களுக்கு தேவஹூதி வந்து எவ்வாறெல்லாம் உதவி புரிந்தார். அடுத்து அதன் பிறகு இவர் கபில முனி பிறக்கிறது, சாங்கிய யோகத்தை பற்றி எடுத்துரைக்கிறது. அங்க கொஞ்சம் சாங்கிய யோகத்தை சொல்லும் பொழுது அங்க பிலாசபி கொஞ்சம் வரும். அதுக்கு அடுத்து வர்றது எல்லாமே கேண்டோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நிறைய கதைகளாக தான் இருக்கும். இந்த மெயின் இந்த இருக்கிறது எல்லாமே இந்த ஃபர்ஸ்ட் 2 கேண்டோஸ் ரொம்பவுமே முக்கியமானது. இதை நீங்க படிச்சாலே பேசிக்கா என்ன தத்துவங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை நம்ம நீட்டா புரிந்து கொள்ளலாம். பின்பற்றவே நாமும் முயற்சி செய்கின்றோம். ஆகவே ஸ்ரீமத் பாகவதம் சாதாரண கட்டுக்கதை போன்றது அல்லது மெட்டீரியலிஸ்டிக் ரிலேட்டடான கதைகளே கிடையாது. சோ பகவான் வந்து கோவர்தனகிரியை வந்து தூக்கினார்னாக்கா கொடை போல தூக்கி நிறுத்தினார்னா அது கட்டுக்கதை கிடையாது. சோ அந்த மாதிரி லீலை வந்து அவர் ஒருத்தரால மட்டும் தான் செய்ய முடியும். அதை புரிந்து கொள்வதற்கு ஃபர்ஸ்ட் நமக்கு மனசு பக்குவம் அடையணும். அதனாலதான் எதுக்கு டைரக்டா 10வது கேண்டோ போகக்கூடாது அப்படின்னாக்கா, வீல் ஆல்வேஸ் ஸ்டார்ட் ஸ்பெகுலேட்டிங் இல்லையா? இதெல்லாம் நடக்குமா, சாத்தியமா? இந்த சுண்டு விரல்ல ஒரே ஒரு, அதாவது ஒரு குச்சியை கூட நம்மளால வந்து தூக்கி நிறுத்த முடியாது இல்லையா? சோ நமக்கு இருக்கக்கூடிய அதாவது ஆற்றல் அவ்வளவுதான். ஆனா பகவானால அந்த அவ்வளவு பெரிய கோவர்தனகிரியை வந்து தூக்க முடிந்தது. அதை நாம வந்து உண்மை என்றும் உணர்ந்து ஏற்றுக்கொள்ளணும்னாக்கா இந்த பக்குவம் அடையறதுக்கான இந்த 9 கேண்டோஸையும் நம்ம வந்து வாசிக்கணும். சோ அப்பதான் அதை உண்மை என்று ஏற்று மனதுல வந்து ஆழமாக பதிந்து கொள்ள முடியும்.
சோ இந்த பக்குவத்தை ஏற்படுத்துறதும் அவரை பற்றியான ஞானத்தை நாம் அபிவிருத்தி செய்து கொள்வதும் தான் இந்த 9 கேண்டோஸ், அதாவது அத்தியாயங்கள் எல்லாமே. 10வது அத்தியாயம் நம்ம வந்து படிக்கின்றோம் என்றால் அது பகவானுடைய லீலைகள் மட்டுமே. டைரக்டா நம்ம வந்து 10வது கேண்டோக்கு போகவே கூடாதுன்னு பிரபுபாதர் வந்து முதல்ல முன்னுரையிலே சொல்லியிருக்கார். அத்தகைய விரிவால் பாகவதம் முடிந்து விடாது இல்லையா? நாம என்ன உணர்கின்றோமோ புரிதலோட பாகவதம் முடிந்து விடுமா? கண்டிப்பா முடியாது. ஒவ்வொருத்தருடைய புரிதலும் உணர்தலும் வந்து வெவ்வேறு நிலைகளை கொண்டது, அவர்களுடைய பக்தி நிலையை கொண்டது இல்லையா? பரவச நிலையில் இருப்பவர்களுடைய புரிதல் வேறு, பிரேம பக்தி நிலையில் இருக்கக்கூடியவர்களுடைய புரிதல் வேறு, சாதன பக்தியில் இருக்கக்கூடிய அவர்களுடைய புரிதல் என்பது வேறாக இருக்கும். லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் ரியலைசேஷன் இல்லையா? புரிந்து கொள்ள விடமும் மற்றும் அவர்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறதும் வந்து வெவ்வேறு நிலைகளாக இருக்கும். பகவான் அணுவை விட சிறியவராகும் இல்லையா? நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஆத்மா 10,000ல் ஒரு பகுதி இல்லையா? தலைமுடியினுடைய நுனியில வந்து 10,000ல் ஒரு பகுதி. அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவனும் வந்து பரமாத்மாவுடைய சொரூபம். அதாவது அதுவே சிறியது, ஆத்ம ரூபமே சிறியது. அதற்குள்ளே ஜீவனாக உணர்வு ரூபத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மா இன்னும் சிறியவராக நமக்கு காட்சி அளிக்கிறார். எல்லையற்றவர் வானத்தை விட பெரியவராகும். இந்த பிரம்ம ஜோதியுடைய அதாவது இந்த மகத்தத்துவம் தான் வந்து திரையாக இருக்கின்றது இல்லையா? பிரம்ம ஜோதி தான் நம்ம எல்லாருமே. இந்த ஆகாயம் வந்து ஒரே சிங்கிள் ஆகாயம் தான். ஆன்மீக ஆகாயமும் அதாவது இந்த பௌதீகத்துக்கும் வந்து வெவ்வேறு ஆகாயங்கள் கிடையாது. பட் அங்கே வந்து தரிச பிரிவு என்பது இருக்கின்றது. சோ அந்த பிரிவு எதனால் ஏற்பட்டது? மகத்தத்துவம் அந்த 7 லேயர்ஸ் இல்லையா? பஞ்சமகாபூதங்கள், அகங்காரம் மற்றும் புத்தி. சோ இந்த 7 லேயர்ஸுமே வந்து பௌதீக இயல்புகளை கொண்டது. இதனால வந்து அந்த ஆகாயம் வந்து பிரிக்கப்பட்டுள்ளது இல்லையா? காரண கடல் மற்றும் அந்த பிரம்ம ஜோதியிலிருந்து நம்ம வந்து பிரிக்கப்பட்டிருக்கின்றோம். சேம் ஆகாயம் தான், ஆனா இது வந்து பிரிக்கப்பட்டிருக்கின்றது திரை மாதிரி. சோ அவர் அருவை விட பெரியவர். இந்த ஆகாயம் வந்து எல்லையற்றது. அந்த பிரம்ம ஜோதிர் என்பது எங்கிருந்து வருது? பகவானுடைய திருவுடலில் இருந்து வரக்கூடிய பிரகாசம்தான் இந்த ஆன்மீக ஆகாயம். மற்றும் இந்த பௌதீக ஆகாயம் வந்து அதாவது பிரிக்கப்பட்ட, அதாவது இந்த மகத்துவம் என்னும் அந்த 7 அதாவது லேயர்ஸால பிரிக்கப்பட்டுள்ளது இல்லையா? அடுக்கடுக்காக. சோ ஸ்ரீமத் பாகவதம் பகவானின் ஓசை வடிவமாக இல்லையா? பகவான் வாணி ரூபத்தில், பகவத்கீதை பாகவதம் ரூபத்தில் நான் இருக்கின்றேன் என்று சொல்லியிருக்கிறார். அதை ஒரே சமயத்தில் 4 பதங்களில் விளக்கினாலும், அவர் 4 பதங்களில் பிரம்மருக்கு எடுத்துரைத்திருந்தாலும், 4 கோடி பதங்களில் அதை நாம வந்து விரிவுபடுத்தினாலும் அதுல 2க்குமே வந்து வேறுபாடு எதுவும் கிடையாது இல்லையா? அது வந்து நம்மளுடைய புரிதல் மற்றும் உணர்தல், ரியலைசேஷன். அதன் மீது அதுதான் வந்து பாகவதத்தினுடைய ஆற்றல், அதாவது அதனுடைய வலிமை, அதனுடைய சக்தி அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ளணும். பத்மா மாதாஜி நீங்க வாசிங்க. நாரதக பிராக முனையே சரஸ்வத்யாஸ் தடே நுருபக தியாயதே பிரம்ம பரம் விவசாயாத்மிதக தேஜசே. விவசாயாத்மித உறுதியான மனசு. எஸ் வாசிங்க. ஹரே கிருஷ்ண. நாரத பிராக முனையே சரஸ்வத்யாஸ்தடே நிருப தியாய. படிக்கட்டுமா மாதாஜி? எஸ். தியாயாதே பிரம்ம பரமம் வியாசாயாமித தேஜசே. நாரத மகாமுனிவர் நாரதர் பிராக உபதேசித்தார். முனையே பெரும் முனிவரிடம், சரஸ்வத்யா சரஸ்வதி நதியின் தடே கரையில், நிருப்ப ஓ ராஜனே, தியாயதே தியானத்தில் இருப்பவரிடம், பிரம்ம பரபிரம்மம் பரமம் பரமன், வியாசாய ஸ்ரீல வியாசதேவரிடம், அமித எல்லையற்ற தேஜசே சக்தி வாய்ந்தவரிடம். மொழிபெயர்ப்பு. அரசே, சரஸ்வதி நதிக்கரையில் பரம புருஷரிடம் அல்லது பரபிரம்மத்திடம் பக்தி பூர்வமாக தியானத்தில் ஆழ்ந்திருந்தவரான எல்லையற்ற சக்தி படைத்த வியாசதேவரிடமும் மகா முனிவரான நாரதர் பரம்பரையின் வாயிலாக ஸ்ரீமத் பாகவதத்தை உபதேசித்தார். பொருளை. ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் காண்டம் 5ஆம் அத்தியாயத்தில் சிறந்த முனிவரான வியாசதேவருக்கு நாரதர் பின்வருமாறு உபதேசித்தார். அதோ மகாபாக பவான் அமோ திரு கசிஸ்வா சத்ய ரதோத்ருத விரதக உருப்ரஸ்மாகில வந்த முக்தேயே சமாதீனானுஸ்மர தத் விசேஷ்டிதம்.
ஓ மகா பாக்யவானே, புண்ணிய புருஷராகிய தத்துவ மேதையே, உமது நாமமும் புகழும் ஜெகம் அறிந்ததாகும். மேலும் களங்கமற்ற குணத்துடனும் தவறாத பார்வையுடனும் நீர் பரமசத்தியத்தில் நிலை பெற்று இருக்கிறீர். இணையற்ற செயல்களை கொண்டவரான முழுமுதற் கடவுளுடைய செயல்களின் மீது நீர் தியானத்தை செலுத்த வேண்டும் என்று நான் உம்மை கேட்டுக்கொள்கிறேன். எனவே பிரம்ம சமுதாயத்தின் சீட பரம்பரையில் தியான யோக பயிற்சி அலட்சியம் செய்யப்படவில்லை. ஆனால் பக்தர்கள் பக்தி யோகிகளாக இருப்பதால் அருவ பிரம்மத்தின் மீது தியானத்தை செலுத்தும் சிரமத்தை அவர்கள் மேற்கொள்வதில்லை. இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளதை போல் பிரம்ம பரமம் அல்லது பரபிரம்மத்தின் மீது அவர்கள் தியானிக்கின்றனர். பிரம்ம உணர்வு அருவமான பிரகாசத்தில் இருந்து துவங்குகிறது. தியானத்தின் தொடர்ந்த முன்னேற்றத்தால் பரமாத்மா உணர்வு உண்டாகிறது. மேலும் தொடர்ந்த முன்னேற்றத்தால் பரம புருஷ பகவானின் உணர்வு நிலைப்படுகிறது. ஸ்ரீ நாரதமுனி வியாசதேவரின் ஆன்மீக குரு என்ற முறையில் வியாசதேவரின் நிலையை நன்கு அறிந்திருந்தார். ஸ்ரீல வியாசதேவர் இதனால் கடுமையான விரதம் போன்றவைகளுடன் பரமசத்தியத்தில் நிலை பெற்றிருப்பதாக ஸ்ரீல வியாசதேவரின் நற்குணங்களை நாரதர் உறுதி செய்கிறார். பகவானுடைய உன்னதமான செயல்களின் மீது தியானிக்கும்படி நாரதர் அறிவுரை கூறினார். அருவ பிரம்மத்தில் செயல்கள் இல்லை, ஆனால் முழுமுதற் கடவுள் பல செயல்களை கொண்டுள்ளார். மேலும் அச்செயல்கள் அனைத்தும் ஜட குணத்தின் களங்கமற்ற உன்னத தன்மை கொண்டவையாகும். பரபிரம்மத்தின் செயல்கள் பௌதீக செயல்களாய் இருந்திருப்பின் அவற்றின் மீது தியானிக்குமாறு நாரதர் வியாசதேவருக்கு ஆலோசனை கூறியிருக்க மாட்டார். மேலும் பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டிருப்பது போல் பரபிரம்மமாக இருப்பது பகவான் கிருஷ்ணராவார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உண்மையான நிலையை அர்ஜுனன் உணர்ந்த பொழுது பகவத்கீதையின் 10ஆம் அத்தியாயத்தில் பின்வரும் வார்த்தைகளில் அவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்து கூறினார். பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதி தேவம் அஜம் விபும் ஆஹுஸ்துவாம் ருஷ்ய சர்வே தேவரிஷி நாரதஸ்தா அசிதோ தேவலோ வியாச ஸ்வயம் சைவ பிரவிஷ்மே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி நன்கு உணர்ந்திருந்த அர்ஜுனன் பகவத்கீதையின் நோக்கத்தை சுருக்கி பின்வருமாறு கூறினார். எம்பெருமானே, நீரே பரபிரமும் ஆனந்தம் மற்றும் அறிவுமயமான நித்திய உருவில் உள்ள மூல புருஷரும் ஆவீர். நாரதர், அசிதர், தேவலர் மற்றும் வியாசதேவர் ஆகியோரும் இதை உறுதி செய்துள்ளனர். அத்துடன் அனைத்திற்கும் மேலாக தாங்களும் இதை உறுதி செய்திருக்கிறீர்கள். பகவத்கீதை 10வது சாப்டர் 12-13. வியாசதேவர் பக்தி யோக சமாதியின் மூலமாக தமது மனதை தியானத்தில் நிறுத்திய பொழுது பரமபுருஷர் மாயா சக்தியுடன் இருப்பதையும் அச்சக்தி பரமபுருஷருக்கு எதிரான நிலையில் இருப்பதையும் உண்மையாகவே கண்டார். நாம் ஏற்கனவே விளக்கியிருப்பதை போல் பகவான் இல்லையெனில் மாயையும் இருக்காது என்பதால் மாயை அவரது ஒரு பிரதிநிதியாகும். இருள் ஒளிக்கு சுதந்திரமானது அல்ல. ஒளி இல்லாமல் இருளின் எதிர்நிலையை ஒருவராலும் அனுபவிக்க முடியாது. இம்மாயையால் பரமபுருஷ பகவானை வெற்றி கொள்ள முடியாது என்பதால் அது அவரிடமிருந்து ஒதுங்கி நிற்கிறது, அபாசிரயம். எனவே முழுமுதற் கடவுளை அவரது உன்னதமான செயல்களுடன் உணர்வதே தியானத்தின் பூர்ணத்துவமாகும். அருவ பிரம்ம தியானம் சாதகனுக்கு தொந்தரவான வேலையாகும். இது பகவத்கீதையில் 12.5 உறுதி செய்யப்பட்டுள்ளது. கிளேசவ் திகதரஸ் தேஷாம் அவ்வியக்த சப்த சேதசாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. So, நாரத பிராக முனையே சரஸ்வத்யாஸ் தடே நுருபக தியாயதே பிரம்ம பரமம் விவசாயாத்மிதக தேஜசே. அதாவது நாரத மகரிஷி
பிராக உபதேசித்தார். யாருக்கு உபதேசித்தார்? வியாசதேவருக்கு. இது எந்த இடத்துல உபதேசித்தார் என்பது விளக்கக்கூடிய ஸ்லோகம். முனையே, அதாவது பெரு முனிவராய் இருக்கக்கூடிய சரஸ்வத்தியா நதியின் கரையில், அதாவது சரஸ்வதி நதியின் கரையில் தான் வந்து யாருடைய வியாசதேவருடைய குடில் இருப்பது. அங்கே வந்து அவருக்கு வந்து உபதேசம். தடே கரையில் ருப ராஜனே தியாயையே, தியானத்தில் இருப்பவர்கள். எவ்வாறு அதாவது 4 குமாரர்களும் வந்து பகவானை ஆற்றல் ரூபம் என்றுதான் அவர்களுடைய பக்தியை வந்து அவர்கள் எடுத்து சென்றார்களோ, பிறகுதான் அவர்கள் பகவானுடைய லீலைகள் எல்லாம் புரிந்து அதை தெரிந்து அதன் மேல வந்து பக்தி செலுத்த ஆரம்பித்தார்கள். அதாவது சனகா, சனாதனா, சனத்குமாரா, இந்த 4 குமாரர்களும் பகவான் அதாவது பிரம்மருடைய பிள்ளைகள் இல்லையா? இந்த 4 பேருமே குழந்தைகளாகவே இருக்கின்றார்கள் என்பதும் நமக்கு தெரியும். அவர்கள் வந்து அந்த நிலையிலே, ஏனென்றால் they are born only from the spiritual எனர்ஜி மட்டும்தான். வெறுமனே வந்து தெய்வாம்சம் பொருந்திய ஆற்றலால் வந்து அவர்கள் 4 பேரும் வந்து அவதரித்தவர்கள். அதனால பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இயல்புமே அவர்களிடத்தில் கிடையாது. ஆனால் அவங்கள வச்சு எதற்காக அவர்களை படைத்தார் பிரம்மர் முதலில் என்றால், அதாவது 4 திக்குகளிலும் அவர்களை சென்று இந்த மனித சமுதாயத்தை வந்து அபிவிருத்தி செய்யணுன்றதுக்காக தான் படைத்தார். ஆனால் அவர்கள் பிறக்கும் பொழுதே வந்து முழுமையான ஆன்மீக தன்மையோட பிறந்ததால வந்து அவர்களால் வந்து அந்த பௌதீக சம்பந்தப்பட்ட இல்லாத பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்த பௌதீக இயல்புகளோட அவர்களால வந்து அவங்களுடைய அதாவது சந்ததியர்களை வந்து உருவாக்கக்கூடிய அந்த செயல்களில் அவர்கள் வந்து ஈடுபடவே இல்லை. அதனால்தான் அவங்க குழந்தைகளாகவே நமக்கு வந்து காட்சி அளிப்பது. 4 குமாரர்கள். அதன் பிறகு வெவ்வேறு பிரஜாபதிகளை எல்லாம் பிரம்மர் வந்து படைத்தார். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க நம்ம வியாசதேவர் கூட வந்து பகவானுடைய அருவத்தன்மை மீதுதான் அவருடைய தியான பயிற்சியை அவர் செய்தார். அதனால்தான் அவர் எழுதின அந்த வேதங்கள்ல வந்து மனசு வந்து அவருக்கு வந்து முழுமை அடையவே இல்லை, திருப்தி அடையவே இல்லை. இப்போ நாரதரும் வந்து உபதேசம் செய்து, இதுவரைக்குமே நீ செய்தது எல்லாமே வந்து அருவத்தன்மை, ஆற்றல், இதன் மீதுதான் உன்னுடைய வேதங்கள் எல்லாம் விளக்கப்பட்டுள்ளது. சோ பகவானுக்கு ரூபம் உண்டு. அந்த ரூபத்திற்கான மகிமைகள், அவருடைய லீலைகள், அவருடைய இயல்புகள் எல்லாவற்றை, அவருடைய செயல்பாடுகள் அனைத்தையும் நீ வந்து எழுதணும், அதை வந்து ஏற்றணும்னு சொல்லிட்டு அதற்கான விளக்க உரைகள் எல்லாமே, உபதேசங்கள் எல்லாமே வியாசதேவருக்கு வந்து யாரு நாரத மகரிஷி வந்து எடுத்துரைத்தார். அதன் பிறகுதான் அவர் வந்து அந்த பக்தி யோகத்துல வந்து அவரும் வந்து முன்னேற்ற பாதையில் வந்து சென்றார். மேலும் இந்த பாகவத புராணத்தையும் இந்த 18,000 ஸ்லோகங்களை ஏற்றி அவருக்கும் வந்து திருப்தி என்பது ஏற்பட்டது. இத்தனை வேதங்கள் ஏற்றின பொழுதும் வந்து அவருக்கு திருப்தி இல்லை. ஆனால் பகவத் புராணத்தை எழுதின பிறகுதான் அவருக்கு வந்து மன நிறைவு வந்தது அப்படின்ற விளக்க உரை. எதற்காக இந்த பாகவத புராணம் ஏற்றப்பட்டது? இதுவரைக்குமே எல்லா புராணங்களையுமே பகவான் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம், வேதங்கள் எல்லாம் அதுதான் எடுத்துரைக்கின்றது, அவருடைய படைப்பு இதெல்லாமே சொல்றது. ஆனா அவருடைய லீலைகளை பற்றியோ, அவருடைய ரூபங்களை பற்றியோ, நாமங்களை பற்றியோ இதெல்லாம் வந்து பெருசா வந்து இல்லை. அதனால இந்த நிறைவு இதுலதான் வந்து இந்த 18,000 ஸ்லோகங்கள் தான் வந்து அவருடைய லீலைகள், ஸ்வீட் பார்ட் ஆஃப் இட் இல்லையா? சோ பகவானுடைய பாஸ்ட் டைம்ஸ் தான் நமக்கு வந்து எப்பவுமே அதை வாசிக்க வாசிக்க நமக்கு மன நிறைவு கொடுக்கும் இல்லையா? அந்த நிறைவை வந்து வியாசதேவருக்கு ஏற்படுத்தியது எப்பொழுது? பாகவத புராணத்தை வந்து எழுதும் பொழுது. தியாயதே, அதாவது வியாசதேவர் வந்து தியானத்தில் இருப்பவரிடம் பிரம்ம பரபிரம்மம் எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா, பரமன், அவரை பற்றி விவசாய, அதாவது விவசாய மீன்ஸ் அதாவது ஸ்திரமான புத்தி, அதாவது இல்லையா, அந்த சோபர் மேன், அதாவது எந்நிலையிலுமே தன்னிலையை வந்து மாற்றிக்கொள்ளாது இருக்கக்கூடிய தன்மைதான் விவசாயம். ஸ்ரீல வியாசதேவரிடம் அமித, எல்லையற்ற, அதாவது பகவானுடைய எல்லையற்ற சேதசே சக்தி வாய்ந்தரிடம் வந்து இந்த பாகவத புராணத்தை பற்றி அவர் என்ன பகவானிடம் கேட்டாரோ அதை அப்படியே வந்து நாரதர் வந்து இன்னும் விரிவாக எடுத்துரைக்கின்றார். சோ அரசே, சரஸ்வதி நதிக்கரையில் பரம புருஷரிடம் அல்லது பரபிரம்மத்திடம் பக்தி பூர்வமாக தியானத்தில் ஆழ்ந்திருந்தவரான எல்லையற்ற சக்தி படைத்த வியாசதேவரும் வந்து பகவானுடைய ஒரு அவதாரம் தான் இல்லையா? சோ மகாமுனிவரான நாரதர் பரம்பரையின் வாயிலாக, அதாவது ஷீட பரம்பரையின் வாயிலாக ஸ்ரீமத் பாகவதத்தை வந்து உபதேசித்தார் என்று இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் ஒரு முறை வந்து நமக்கு வந்து எடுத்துரைக்கப்படுகின்றது. இந்த உரையாடல் ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோல பார்த்திருக்கோம்.
சோ அவர் இருவர்களுக்கு நடுவுல இருக்கக்கூடிய உரையாடல், இந்த பாகவதத்தை ஏற்றுமாறு சொன்ன அறிவுரை, இது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோல நம்ம படிச்சிருக்கோம். மீண்டும் ஒரு முறை இங்கே நினைவு கூறப்படுகின்றது. ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் காண்டம் 5ஆம் அத்தியாயத்தில் சிறந்த முனிவரான வியாசதேவருக்கு நாரதர் பின்வருமாறு உபதேசித்தார். அதாவது, அதோ மகாபாக பவான் அமோ திருத் கஷி சர்வஹ சத்யரதோ திருதவர்த்தக உக்ரமாஸ்யாகிலக பந்த முக்தையே சமாதினானுஸ்மரக தத் விசேஷிதம். அதாவது எது வந்து இங்க வந்து விசேஷமானது என்பதை பற்றி நீ வந்து விளக்கக்கூடிய ஸ்லோகம் இது. சோ புண்ணிய புருஷராகிய தத்துவ மேதையே, உமது நாமமும் புகழும் ஜகம் அறிந்ததாகும் இல்லையா? பகவானுடைய நாமங்கள் வந்து ஜகமே அறிந்ததுதான். மேலும் கலங்கமற்ற குணத்துடனும் தவறாத பார்வையுடனும் நீர் பரம சத்தியத்தில் நிலை பெற்றிருக்கின்றீர்கள். இணையற்ற செயல்களை கொண்டவரான முழுமுதற் கடவுளை செயல்களின் மீது நீர் தியானத்தை செலுத்த வேண்டும் என்று நான் உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். சோ அதாவது இது வந்து வியாசதேவருக்கு வந்து நாரதர் வந்து சொல்லக்கூடியது. பகவானை பற்றி அவர் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார் என்பதையும் வந்து இந்த விளக்க உரையில வந்து அழகாக கொடுக்கப்பட்டுள்ளது. பரம சத்தியத்தில் நிலை பெற்றிருக்கின்றார் யார்? வியாசதேவர் இல்லையா? தவறாத பார்வை, அதாவது எந்தவித டீவியேஷனும் கிடையாது, ஒரே நோக்கு. எப்படி வந்து நம்ம போக்கஸ், அர்ஜுனன் எவ்வாறு வந்து அந்த பறவையினுடைய கண்ணை நோக்கி வந்து அம்பு எய்தினாரோ அந்த மாதிரி ஒரு போக்கஸ் நமக்கு வந்து கண்டிப்பாக தியானம் பக்தி செய்யும் பொழுது நமக்கு ஒரே நோக்கம் பகவான் மீது நமக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். அது எப்போ வரும்னா, கலங்கமற்ற குணம் நமக்கு ஏற்படும் பொழுது, சத்துவ குணத்தில் நாம நிலை கொள்ளும் பொழுது நமக்கு அந்த அந்த இயல்பு என்பது தானாகவே அமையும். அதற்கு நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். சோ நாம பிராக்டிஸ் பண்ணாதான் நம்ம வந்து தூய்மை அடைவோம். பிராக்டிஸ் இல்லாம ஒரே நாள்ல நம்மளால அந்நிலையை அடைய முடியாது. முழுமுதற் கடவுளுடைய செயல்களின் மீது, அவருடைய செயல்பாடுகள், அவர் என்னென்ன செய்தார் இல்லையா, இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ அவர் பற்பல அவதாரங்களை மேற்கொண்டவர் தான் அதை எம்பெருமான். அதுல 10 அவதாரம் தான் நம்ம வந்து மெயினா நம்ம வந்து தசாவதாரம் நினைக்கிறோம். ஆனா உண்மையிலே எண்ணற்ற அவதாரங்களை அதாவது நிறைய அவதாரங்களை மேற்கொண்டவர் தான் எம்பெருமான். சோ நீர் அவர் மீது தியானத்தை செலுத்த வேண்டும் என்று நான் உண்மை கேட்டுக்கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் வந்து வியாசதேவரிடம் சொல்கின்றார். எனவே பிரம்ம சம்பிரதாய சீட பரம்பரை இல்லையா, பிரம்ம இந்த சம்பிரதாயத்துல வந்து வரும்பொழுது தியான யோக பயிற்சிகள் வந்து அலட்சியம் செய்யப்படவில்லை. ஆனால் அதை வந்து சிபாரிசு செய்யவில்லை. ஏனென்றால் எல்லாராலையுமே போக்கஸ்டா தியான பயிற்சிகள்ல ஈடுபட முடியாது. அதாவது டைரக்டா பக்தி பயிற்சி வந்து நம்மளால ஈஸியா செய்ய முடியும். ஆனா மனசை ஒருநிலைப்படுத்தி, ஹிருதயத்தை தூய்மைப்படுத்தி, இதெல்லாமே வந்து கண்களை வந்து இந்த நாசி நுனி பகுதியில எடுத்துட்டு வந்து இந்த ஆக்ஞா சக்கரத்தின் மீது போக்கஸ் பண்ணி ஹிருதயத்துல பகவானை நிலைநிறுத்தி நம்ம வந்து வெறுமனே இந்த பிரகாசத்தின் மீது நம்மளால வந்து தியான பயிற்சி செய்ய இயலாது. நமக்கு வந்து நிறையவே வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் தான் இல்லையா? இந்த பக்கமும் நமக்கு வந்து அட்ராக்ஷன், பௌதிகத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய ஈர்ப்பினால நம்மளால இத்தகைய செயலில் நம்மளால முழுமையாக ஈடுபட முடியாது. அதனால்தான் பக்தி யோகம் செய்யுங்கன்றதுதான் நமக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் தியான பயிற்சிகள் செய்பவர்கள் இந்த மாதிரி செய்யக்கூடிய அந்த இது வந்து மிக மிக குறைவானவர்கள் இல்லையா? அவர்கள் வந்து செய்யக்கூடியதை வந்து நாம் எங்கேயும் அலட்சியப்படுத்தவில்லை என்று மீண்டும் வந்து பிரபுபாதர் இந்த விளக்க உரையில நமக்கு எடுத்துரைக்கிறார், சுட்டி காட்டுகிறார். ஆனால் பக்தர்கள் பக்தி யோகிகளாக இருப்பதால் அருவ பிரம்மத்தின் மீது தியானத்தை செலுத்தும் அந்த சிரமம் இருப்பதால் தான் நம்ம வந்து மேற்கொள்வது கிடையாது. வெறுமனே வெற்றிடமோ அல்லது பிரகாசத்தின் மீதோ நம்மளால வந்து மனசை நிலை கொள்ள முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா கேவல பக்தியில நம்ம ஈடுபடணும்னா ஒரு நாம ஜபம் சங்கீர்த்தனத்துல எல்லாம் நம்ம முழுமையாக ஈடுபட்டு விடுவோம் இல்லையா? அப்ப நம்ம சுத்தி என்ன நடக்கிறது என்பது கூட நம்ம வந்து போக்கஸ் பண்ண மாட்டோம். நம்ம மனசு எங்கெங்கயோ அலைப்பாயாது. கேவல பக்தி மட்டும்தான் நம்ம செய்வோம். அதனால்தான் பக்தி யோகம் என்பது நமக்கு பரிந்துரைக்கப்பட்டது. இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது போல பரபிரம்மம், அதாவது பிரம்ம பரமம், பிரம்மம் என்பது நிலை இல்லையா? பரா என்றால் நித்தியம். சோ நித்தியமான அந்த நிலையில் வந்து இந்த ஆத்மாவை வந்து நாம வந்து நிலை கொள்வது யார் மீது? எல்லாம் வல்ல இறைவன் மீது, பரபிரம்மத்தின் மீது அவர்கள் தியானிக்கின்றனர். பிரம்ம உணர்வு, அதாவது ரியலைசேஷன், காட் ரியலைசேஷன் நமக்கு
தன்னுணர்வை வந்து தான் யார் என்பதை உணர்ந்து நமக்கும் அந்த பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை உணரக்கூடிய அந்த தன்மைதான் வந்து பிரம்ம உணர்வு. அருவ பிரகாசத்திலிருந்து தான் துவங்குகின்றது இல்லையா? முதலில் அந்த சக்தியில தான் நமக்கு துவங்குகின்றது. தியானத்தின் தொடர்ந்த முன்னேற்றத்தால் அவ்வாறு தியான பயிற்சியில் நாம வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது பரமாத்மா உணர்வு என்பது தோன்கின்றது. நம்ம ஹிருதயத்துல வந்து 4 கைகளுடைய பரமாத்மா ரூபம் வந்து காட்சி அளிக்கின்றார். ஏனென்றால் ஃபோக்கஸ்ட் ஆன் ஒன்லி ஒன் திங் இல்லையா? நம்மளுடைய இலக்கு யார்? பகவான், எல்லாம் வல்ல இறைவன். அவர் மீது நம்ம மனதை நிலைநிறுத்தி நம்ம வந்து அந்த பயிற்சியை, தியான பயிற்சியை செய்யும் பொழுது ஹிருதயத்துல வந்து நமக்கு 4 கைகளுடைய பரமாத்மா ரூபம் வந்து நமக்கு பகவான் வந்து காட்சி அளிக்கின்றார். தொடர்ந்த முன்னேற்றத்தால் பரமபுருஷ பகவானின் உணர்வு வந்து நிலைப்படுகின்றது. we can realize, அதாவது ரியலைஸ் பண்ணலாம், நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம், நம்ம உணர முடியும் பகவானுடைய இருப்பை. நம்மளால நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய பகவானுடைய தன்மையை வந்து நம்மளால உணர முடியும். ஸ்ரீ நாரத முனி வியாசதேவரின் ஆன்மீக குரு என்ற முறையில் வியாசதேவரின் நிலையை நன்கு அறிந்தவர் இல்லையா? அவர் அந்த தியான பயிற்சியில் எவ்வாறு நிலை கொண்டிருக்கின்றார் என்பதும் நாரத மகரிஷிக்கு அது நல்லா புரியும். ஆக்சுவலி ஸ்ரீல வியாசதேவர் இதனால் கடுமையான விரதம் போன்றவன் பிரம்ம சத்தியத்தில் நிலை பெற்றிருப்பதாக ஸ்ரீல வியாசதேவரின் நற்குணங்களை நாரதர் உறுதி செய்கின்றார். மேலும் இங்கே பகவானுடைய உன்னதமான செயல்கள் மீது தியானிக்கும்படி நாரதர், அவரை மட்டுமே நம்ம பகவானை மட்டும் நாம் நினைக்க தேவையில்லை, அவருடைய செயல்கள் இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல அவர் செய்திருக்கக்கூடிய அனைத்தையுமே அதன் மீது அவருடைய ரூபம் மற்றும் அவருடைய செயல்பாடுகள், லீலைகள் இவற்றின் மீது வந்து தியானத்தை செய்யுமாறு வந்து அறிவுறுத்துகின்றார். ஜனகுணத்திற்கு கலங்கமற்ற தன்மையாகும் இல்லையா? பகவான் செய்திருக்கக்கூடிய லீலைகள் எல்லாமே ஜடத்திற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. பகவானிடமிருந்து பிரிந்து வந்ததுதான் இந்த 8 ஜடசக்திகள் என்றும் நாம படிச்சிருக்கோம் இல்லையா? பஞ்சமகாபூதங்கள், மனசு, அறிவு மற்றும் இந்த புலன்கள், அகங்காரம், இந்த 8ம் வந்து பகவானிடத்திலிருந்து பிரிந்து வந்த 8 ஜடசக்திகள் இல்லையா? அந்த ஜடசக்திகள் தான் நம்ம இந்த உடலை வந்து பௌதிக உடலை வந்து உற்பத்தி செய்து கொடுக்கின்றது. அதாவது 84 லட்சம் விதமான உயிர்வாழிகளை வந்து அது படைக்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த ஜடகுணத்தின் கலங்கமற்ற உன்னத தன்மை கொண்டவர் வந்து எம்பெருமான். அவரிடமிருந்து அவர் மீது நாம வந்து பக்தி செலுத்தும் போது நமக்கும் இந்த உடல் சம்பந்தப்பட்ட இதுல இருந்து நாமளும் வந்து தூரமாக விலகுகின்றோம் இல்லையா? இது எல்லாமே வந்து இந்த கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இந்த புலன்கள் இந்த குணாதிசயத்திற்கு ஏற்றவாறு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையிலே ஆத்மா ஆத்மா என்னும் நித்தியமான அந்த உயிர் வாழி வந்து எந்த செயலிலுமே ஈடுபடுவது கிடையாது அப்படிங்கிறதையும் நம்மளால உணர முடியும். வெறுமனே இந்த புலன்கள் தான் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது இந்த பௌதீக இயற்கைக்கு ஏற்றவாறு என்பது, குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு என்பதை நாம உணர முடியும். அவற்றின் மீது தியானிக்குமாறு நாரதர் வந்து வியாசதேவருக்கு ஆலோசனை கூறி இருக்க மாட்டார் இல்லையா? பிரம்மத்தின் செயல்கள் பௌதீகமா இருந்தா கண்டிப்பா நாரதர் வந்து கண்டிப்பா அப்படி சொல்ல மாட்டார். மேலும் பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டிருப்பது போல பரபிரம்மமாக இருப்பது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். நானே பரபிரம்மம் இல்லையா? பரபிரம்மம், பரம்தாமம் இல்லையா? பரபிரம்மம் என்பது அவர்தான். தாம என்றால் நமக்கு அடைக்கலம் இல்லையா? அதாவது ஸ்தலம். அவருடைய திருவடிகள் தான் நமக்கு வந்து நித்தியமானது. பரா என்றாலே நித்தியம் இல்லையா? பவித்ரம், தூய்மையானது. பரமம், பவான். புருஷம், சாஸ்வதம். ஆதி புருஷா இல்லையா? முதன்மையான புருஷர் அவர்தான். நாம் எல்லாருமே நம்ம உடலுக்கு மட்டும்தான் செகண்டரி புருஷா. ஆனா எல்லா உடல்களுக்குமே முதன்மையான புருஷராக இருப்பவர் அந்த கடவுள் ஒருத்தர் தான். திவ்யம், அதாவது தெய்வாம்சம், ஆதி தேவம். இங்கேயும் மீண்டும் வந்து அர்ஜுனன் சொல்கின்றார். அந்த விஸ்வரூபத்தை கண்டு அவன் வந்து அந்த விஸ்வரூபத்தை பற்றி சொல்லும் போது மீண்டும் ஸ்வயம் நீங்களே இங்க எடுத்துரைத்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத வந்து மீண்டும் வந்து எடுத்துரைக்கிறார். ஆதிதேவம், அஜம் விபும். ஜம், அஜா, ஜயா அதாவது ஜெயம் என்றால் வெற்றி அஜம் என்றால் வெற்றி கொள்ளப்பட முடியாதவர் யார் என்றால் எல்லாம் வர இறைவன் தான். ஆசுஸ்துவாம் ருஷய, அதாவது முன்னாடி வந்து ரிஷிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. யாருன்னு? சர்வே தேவரிஷி நாரதரும் சொல்லியிருக்கார். ததா அசிதரும் சொல்லியிருக்கார். தேவலோர் அவரும் சொல்லியிருக்கார். வியாசதேவரும் சொல்லியிருக்கார். ஸ்வயம் நீங்களே இப்ப வந்து எனக்கு வந்து எடுத்துரைக்கின்றீர்கள். பிரவிஷ்யமிமே, அதாவது எடுத்துரைக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து பகவானிடத்தில் வந்து சொல்வார். அந்த 2 ஸ்லோகங்கள் 12வது மற்றும் 13வது ஸ்லோகத்துல.
சோ பகவானுடைய விபூதிகளை பற்றி 10வது அத்தியாயம் வந்து விபூதி யோகம் இல்லையா? அவருடைய விபூதிகளை பற்றி எல்லாம் விளக்கின பிறகு மீண்டும் வந்து இந்த இடத்துல வந்து அர்ஜுனர் வந்து பேசக்கூடியது. சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி நன்கு உணர்ந்திருந்த அர்ஜுனன் பகவத்கீதையின் நோக்கத்தை சுருக்கமாக பின்வருமாறு: எம்பெருமானே, நீரே பரபிரம்மம், நீரே வந்து இறுதி அடைக்கலம் எல்லாருக்குமே இல்லையா? அறிவுமயமான நித்திய உருவிலுள்ள மூல புருஷரும் ஆவர், அதாவது அனாதி இல்லையா? சோ நாரதர், அசித்தர், தேவலர், வியாசரர் இந்த 4 பேருமே வந்து முன்னாடி எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸ்வயம் நீங்க இப்ப எனக்கு எடுத்துரைக்கிறீர்கள் என்று மீண்டும் அவன் வந்து அதாவது உறுதிப்படுத்துகின்றான் அர்ஜுனன். வியாசதேவர் பக்தியோக சமாதியின் மூலமாக தனது மனதை தியானத்தில் நிறுத்திய பொழுது எல்லாவற்றையுமே பகவானை மையமாக வைத்து அவன் மனச தியானத்தை ஸ்டார்ட் பண்ணும்பொழுது பக்தியில தான் அவர் வந்து நிறைவு செய்கின்றார். தியான பயிற்சி கூட அவர் வந்து பக்தி யோகத்துல வந்து நிறைவுபடுத்துகின்றார். சோ மாயாசக்தி, பரம புருஷருடைய மாயாசக்தி. சோ மாயாசக்தி எதுல இருந்து வருது? நமக்கு இந்த குணாதிசயங்கள் வந்து மாயையினுடைய ரூபம் இல்லையா? சோ பகவானிடமிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள்லாம் தான் அதனுடைய ரூபத்தை நாம காண்கின்றோம். சோ மாயையும் பகவானிடமிருந்துதான் தோன்றியது என்பதையும் நாம், அவரின்றி மாயையை தோற்றுவித்தவர் அவர்தான், ஆனால் அவர் மாயைக்கு கட்டுப்பட்டவர் அல்ல இல்லையா? படைக்கும் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அவர், அதாவது மாயையையும் படைத்தார், இந்த பக்கம் வந்து ஸ்பிரிச்சுவலா இருக்கக்கூடிய அதையும் படைத்தார் இல்லையா? யோக மாயை மற்றும் மகாமாயை இரண்டையுமே பகவான் தான் வந்து படைத்தார். ஆனால் இரண்டையுமே ஆள்பவர் அவர்தான் அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்கணும். இரண்டுக்கும் உட்பட்டவர் அல்ல, இரண்டாலுமே கட்டுப்பட்டவர் அல்ல என்பதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ நாம் ஏற்கனவே விளக்கியிருப்பது போல பகவான் இல்லையெனில் மாயையும் இருக்காது என்பதால் மாயை அவரது ஒரு பிரதிநிதியாகும், ரெப்ரசன்டேட்டிவ் தான். எவ்வாறு யோக மாயையும் அவரிடத்திலிருந்து தோன்றியதோ மகாமாயையும் வந்து அவரிடமிருந்து தான். தேவிதாமம், நாம் எல்லாம் வாழ்றது தேவிதாமத்துலதான். சோ அதாவது துர்க்கையினுடைய அருள், அதாவது மாயே தேவி என்பது துர்க்கையை வந்து குறிக்கின்றது. இங்கே இருள் ஒளிக்கு சுதந்திரமானதல்ல இல்லையா? இருள் வந்து ஒளியிலிருந்து பிரித்து வந்தது கிடையாது. இருள் வந்து இருளை வந்து போக்குவது அந்த ஒளிதான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். பிரகாசம் எங்கிருக்கின்றதோ அங்கே அதாவது இருள் என்பது இருக்காது. இருள் தான், இந்த என்டையர் பிரபஞ்சமே இருள் தான். நாம் எல்லாருமே வந்து அறியாமையில் இருப்பவர்கள் தான். அது மட்டும்தான் படைக்கும் பொழுது இருந்தது. ஆனால் பிரகாசம் ஊட்டுவதற்காக தான் பின்னாடி வேதங்கள் எல்லாமே வந்து படைக்கப்பட்டது. ஞானம் என்பது எல்லாம் வல்ல இறைவனை பற்றி தெரிந்து கொள்வதுதான் இல்லையா? விஞ்ஞானம், இது எல்லாமே பின்னாடி வந்தது. ஆனா சுதந்திரமானது கிடையாது. இருள் வந்து சுதந்திரமானது கிடையாது, படைக்கப்படும் பொழுதே இருந்தது. சோ இட் இஸ் ஆல்ரெடி தேர். யாரால் படைக்கப்பட்டது? எல்லாம் வல்ல இறைவனால் படைக்கப்பட்டது. ஆனால் இருள் இல்லாமல் செய்வதற்கு நமக்கு என்ன தேவை? ஒளி தேவை. அந்த ஒளி என்பது ஞானமாகும். சோ நாம் இந்த அனாலஜி கரெக்டா எடுத்துட்டு போகணும் எப்பொழுதுமே. அஞ்ஞானம் என்றால் இருளுக்கு நாம் எப்பொழுதுமே ஒப்புமையாக சொல்கின்றோம். சோ அந்த இருள் என்னும் அந்த அஞ்ஞானத்தை நாம விளக்கணும்னா ஞானம் என்னும் அந்த விளக்கை நாம வந்து கண்டிப்பாக அதை வந்து அபிவிருத்தி செய்து கொள்ளணும். ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளும் போது அந்த ஒளியால வந்து பிரகாசத்தால் வந்து நாம வந்து மேலும் மேன்மையான பாதையில் செல்வதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கின்றது. அது யார் நமக்கு கொடுக்கிறது? ஒரு குரு ஆச்சாரியா, இல்லை என்றால் பகவானே உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு அந்த வழியை வந்து நடத்தி கொடுப்பார். அது எப்ப நடத்தி கொடுப்பார்? நாம அவர் பக்கம் திரும்பி பார்க்கும் பொழுதுதான் இல்லையா? எது வரைக்குமே நாம் அவர் பக்கம் திரும்பி பார்க்காது இருக்கும் பொழுது எல்லாருக்கும் என்ன அருள் கொடுக்கணுமோ அது காமனான ஜெனரல் மர்சி கண்டிப்பா உண்டு. ஆனால் பிரத்யேகமாக அவரை பற்றி நாம வந்து தெரிந்து கொள்வதற்கு வேண்டும் என்றால் அவரை பார்த்து நாம திரும்பினால் ஒழிய அந்த ஞானத்தை நாம பெற முடியாது. முழுமுதற் கடவுளை அவரது உன்னதமான செயல்களுடன் உணர்வதே தியானத்தினுடைய பூர்ணத்துவமாகும் இல்லையா? சோ அவருடைய செயல்களை நாம வந்து உணரணும். எவ்வாறு உணர முடியும்? அவர் மீது நம்ம பக்தி செலுத்தும் பொழுதுதான். அருவ பிரம்ம தியானம் வெறுமனே பிரகாசத்தை மட்டும் நாம வந்து வெளிச்சத்தை மட்டும் நாம மையமாக கொண்டு தியான பயிற்சிகள் செய்தால் கண்டிப்பாக அந்த தியானத்துல நம்மளால முழுமை பெற முடியாது. சாதனுக்கு தொந்தரவான வேலையாயிடும் அது. இது பாகவதத்துல வந்து 12.5ல கூட வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ அதனால நம்ம வந்து இந்த பக்தி அந்த 13வது ஸ்லோகம், அதாவது எவ்வாறெல்லாம் வந்து பக்தி செய்ய முடியும் என்பது ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை பாக்குறோம். மொத்தம் 20 ஸ்லோகங்கள் 12வது அத்தியாயத்துல. 13ல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்குமே வந்து யாரெல்லாம் பகவானுக்கு பிரியமானவர்கள் என்பதை அவருடைய சுபாவங்களை வைத்து, அதாவது ஒரு தெய்வாம்சம் பொருந்தியவர்களுடைய குவாலிட்டிஸ் வச்சு சொல்லப்பட்டிருக்கின்றது இல்லையா? சோ பக்தி யோக முறைகள் எவ்வாறு பயில்வது என்பதை பற்றி முதன்மையான அந்த ஸ்லோகங்கள் அதாவது 12 ஸ்லோகம் வரைக்குமே வந்து கவர் பண்ண இருக்காங்க. சோ அதுதான் வந்து நம்ம இங்க பார்க்கின்றோம். சோ ஒண்ணு சாதன பக்தி, இல்லைனாக்கா
அதாவது நெக்ஸ்ட் வந்து சாதன பக்தி முடியலையா, அனன்ய பக்தி முடியலையா, அதுக்கு அடுத்து அட்லீஸ்ட் சாதன பக்தியாவது பண்ணணும். சாதன பக்தியில வந்து முடியலையா, அட்லீஸ்ட் நிஷ்காம கர்ம யோகத்திலேயாவது நம்ம செயல்படணும். அதாவது நிஷ்காம கர்ம யோகத்துல செயல்பட முடியலைன்னாலும் நம்ம வந்து அட்லீஸ்ட் தியான பயிற்சிகளாவது செய்யணும். தியான பயிற்சிகள் முடியலைன்னா அட்லீஸ்ட் ஞானத்தையாவது அபிவிருத்தி செய்யணும். இவை எல்லாவற்றையுமே நம்மளால செய்ய முடியலையா, கடைசியில நம்ம செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்களையாவது நம்ம பகவானுக்கு அர்ப்பணும். எந்த பலனையும் எதிர்பார்க்காவது நம்முடைய செயலை வந்து செய்யணும்னு சொல்வார். அதாவது ஹையஸ்ட்ல இருந்து லோயஸ்ட் வரைக்குமே ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்கார். நமக்கு எந்த வழியை நம்மளால முடியுமோ அதுதான் வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பதம். ஸோ நம்ம வி ஷுட் ஃபாலோ எனி ஒன் பாத். கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையை நன்னிலையாக அமைத்துக் கொள்வதற்கு. எஸ் புஷ்ப மாதாஜி, இந்த லாஸ்ட் ஸ்லோகம் வாசிச்சிருங்க, நம்ம முடிச்சிடலாம். எத் உதாகம் வயா புரோஷ்டோ வைராஜயாத் புருஷாத் இதம் யதாஷி தத் உபாக் யாஷ்யதே பிரசன்னான் அந்யமாஸ்ய கிருதர்ஷனஸ்ய. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத் உதாகம் வயா புருஷ்டோ வைராஜாத் புருஷாத் இதம் யதாஷி தத் உவாக்யாஸ்தே பிரஷ்னான் அன்யாம்ச கிருஷ்ணசக. யத் என்ன, உத ஆயினும், அகம் நான், வயா உம்மால், புருஷ்டக கேட்டு கொள்ளப்பட்டேன், வைராஜத் பிரபஞ்ச ரூபத்திலிருந்து, புருஷாத் பரமபுருஷரிடமிருந்து, இதம் இவ்வுலகம், யதா ஆசித் இருந்தவாறு, தத் அது, உவாக்யாஷ்தே நான் விளக்குவேனாக, பிரஷ்னா எல்லா கேள்விகளையும், அன்யான் மற்றவைகளையும், ச மேலும், கிருஷ்ணசக விவரமாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கொஞ்சம் மாதாஜி தெரியல. ஓகே, மொழிபெயர்ப்பு. அரசே, முழுமுதற் கடவுளின் விஸ்வரூபத்திலிருந்து பிரபஞ்சம் எப்படி தோற்றுவிக்கப்பட்டது என்ற உமது கேள்விக்கும் பிற கேள்விகளுக்கும் ஏற்கனவே குறிப்பிடப்பட்டுள்ள, அதான் மாதாஜி, 4 பதங்களுக்கு விளக்கம் அளிப்பதன் மூலமாக விவரமாக நான் விடையளிக்க போகிறேன். பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதத்தின் துவக்கத்திலேயே குறிப்பிடப்பட்டதை போல் உன்னதமான இப்பெரும் இலக்கியம் வேத அறிவு என்னும் மரத்தின் பழுத்த பழமாகும். இதனால் மனிதனால் கேட்கப்படும் படைப்பு முதலான பிரபஞ்ச இயக்கங்களை பற்றிய கேள்விகள் அனைத்திற்கும் ஸ்ரீமத் பாகவதத்தில் விடையளிக்கப்பட்டுள்ளது. விடைகள் அவற்றை விளக்குபவரின் தகுதியை பொறுத்துள்ளன. மிகச்சிறந்த பேச்சாளரான ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமியால் விவரிக்கப்பட்டுள்ளதை போல் ஸ்ரீமத் பாகவதத்தின் 10 பகுதிகள் அனைத்து கேள்விகளையும் உள்ளடக்கியுள்ளன. அவற்றை முறையாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் புத்திசாலிகள் அறிவு சம்பந்தமான எல்லா நன்மைகளையும் அடைவர். ஸ்ரீமத் பாகவதம் 2ஆம் காண்டத்தின் பகவானுக்கு ஏற்புடைய விடைகள் என்னும் தலைப்பை கொண்ட 9ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ யத் உதாகம் வயா பிருஷ்டோ வைராஜ்யாத் புருஷாத் இதம் யதாஷி தத் உபாக்ஷ்யாஷ்யதே பிரசன்னான் அன்யாமனஸ்ச கிருதஸ்னஹ. அதாவது எத் என்ன, அதாவது உத ஆயினும், அகம் நான், வயா உம்மால், பிருஷ்ட கேட்டுக்கொள்ளப்பட்டேன், வைராஜ்யாத் பிரபஞ்ச ரூபத்திலிருந்து, புருஷாத் பரம புருஷரிடமிருந்து, இதம் இவ்வுலகம், யதா ஆஸ்திஹி இருந்தவாறு, தத் அது, உபாக்ஷ்யாஸ்யதே நான் விளக்குவேனாக, பிரசன்னா எல்லா கேள்விகளையும், ஐஞான் மற்றவர்களையும், சா மேலும், கிருதர்ஷனச விவரமாக. சோ மேலும் 10 அந்த குவாலிட்டிஸ் வந்து நம்ம வந்து சிறப்பு இயல்புகளை வந்து அடுத்த அத்தியாயத்துல வந்து விளக்க போகின்றார் என்ற அந்த கண்டினியூஷனுக்கான ஸ்லோகம் தான் இது. சோ அரசே முழுமுதற், இப்ப வந்து இது சுகதேவ கோஸ்வாமி சொல்றது. சோ யாரை பார்த்து? பரீட்சித் மகாராஜனை பார்த்து சொல்கின்றார். விஸ்வரூபத்திலிருந்து எந்தெந்த பாகத்திலிருந்து என்னென்ன தோன்றியது இந்த பிரபஞ்சத்தில்ன்றதை நம்ம முன்னாடி கூட படிச்சிருக்கோம். மேலும் அதனுடைய இன்னும் டெப்தா இந்த 4 பதங்களை மையமாக வைத்து, இல்லையா, 33, 34, 35, 35 and 36 இந்த 4 ஸ்லோகங்களுடைய அடிப்படையாக கொண்டு எவ்வாறு இந்த 10 குவாலிட்டிஸ், அதாவது சிறப்பு இயல்புகளை, அம்சங்களை வந்து விவரிக்க போகின்றார் என்பதுதான் வந்து சுகதேவ கோஸ்வாமி. இது வந்து உரையாடல் யாருக்கு இடையில வந்து பிரம்மருக்கும் நாரதருக்கும் இடையில நடந்த உரையாடலாக சுகதேவ கோஸ்வாமி அவர்கள் வந்து எடுத்துரைப்பார்.
சோ பிற கேள்விகளுக்கும் ஏற்கனவே குறிப்பிட்டுள்ள 4 பதங்களுக்கு விளக்கம் அளிப்பதன் மூலமாக விவரமாக நான் விடையளிக்க போகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகதேவ கோஸ்வாமி அவர்கள் வந்து சொல்கின்றார் இந்த பதத்தில். ஸ்ரீமத் பாகவதத்தின் துவக்கத்திலே குறிப்பிட்டதை போல் உன்னதமான இப்பெரும் இலக்கியம் வந்து வேத அறிவு என்னும் மரத்தின் பழுத்த வேதத்தை ஒரு மரமாக நம்ம, அதாவது பால மரமாக பார்த்தால் அதில் இருக்கக்கூடிய எண்ணற்ற இலைகளை வந்து வேத பதங்களாக நம்ம பார்க்கின்றோம் இல்லையா? சோ ஒவ்வொன்றும் வந்து ஸ்ருதி ஸ்மிருதியினுடைய அந்த அதாவது அதனுடைய கிளாசிபிகேஷன் கீழே தான் உபனிஷத்கள், புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாமே வந்திருக்கு. சோ இதுல வந்து மேன்மையா நம்ம வந்து இந்த பகவத புராணம் வந்து என்ன எடுத்துரைக்க போகின்றது என்றால், அதாவது பழுத்த பழமாக கருதப்படுகின்றது. இதனால் மனிதனால் கேட்கப்படும் படைப்பு முதலாக, அதாவது சர்க்கம் விசர்க்கம், சர்க்கம் முதலாம் படைப்பு எவ்வாறு என்பதை நாம ஃபர்ஸ்ட் கேண்டோலே படிச்சிருக்கோம். விசர்க்கம் தான் நம்ம இந்த 2ஆம் கேண்டோல படிச்சுட்டு இருக்கோம். 2ஆம் படைப்பு இந்த பிரபஞ்ச படைப்புகள்ல 14 லோகங்கள்ல இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் எல்லாம் எவ்வாறு படைக்கப்படுகின்றது என்பதை பற்றி கேள்விகள் எல்லாம் பார்த்துட்டே வரும். அனைத்திற்குமே ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து விடை அளிக்கப்பட்டுள்ளது. விடைகள் அவற்றை விளக்குபவரின் தகுதியை பொறுத்துள்ளது இல்லையா? சோ யார் இதை எடுத்து உரைக்கின்றார்களோ அவர்கள் எவ்வாறு உணர்ந்திருக்கின்றார்கள் உள்ளதை வந்து அதை பொறுத்துதான். இப்ப பிரபுபாதர் அவருடைய உணர்தலை வந்து இந்த எழுத்துக்கள் மூலியமாக நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கார். நாம் அதை வந்து படித்து அவர் எவ்வாறு நமக்கு உணரணும்னு சொல்லிட்டு போயிருக்காரோ அவ்வாறே உணர்வதற்காக நாம் எல்லாம் வல்ல இறைவனிடம் நாம பிரார்த்தனைகளை வைக்கணும் இல்லையா? அவர் அதே மாதிரி சில பிரபுபாதாவிடத்திலும் நாம பிரார்த்தனைகளை கண்டிப்பாக வைக்க வேண்டும். மிகச் சிறந்த பேச்சாளரான சுகதேவ கோஸ்வாமியால் வந்து விவரிக்கப்பட்டுள்ளதை போல ஸ்ரீமத் பாகவதத்தின் 10 பகுதிகளும் அனைத்து கேள்விகளும் உள்ளடக்கியுள்ளது இல்லையா? அவற்றை முறையாக பயன்படுத்தி கொள்வதன் மூலமாக புத்திசாலிகள் வந்து அறிவு சம்பந்தமான எல்லா நன்மைகளையுமே அடைவார்கள். சோ இந்த 10 பகுதிகள், இந்த 10 சாப்டர்ஸ் ஆஃப் செகண்ட் கேண்டோ வந்து ரொம்ப அற்புதமான விளக்க உரைகள் இருக்கு. இதை நாம இன்னும் ஒரு 2 வாட்டி கூட வாசிக்கணும். நீங்க எல்லாருமே வாசிச்சீங்கன்னா தான், கேட்டதனுடைய ஒரு வாட்டி டவுட் இருந்தா நீங்க வந்து வீடியோ போய் ரெஃபர் பண்ணி கூட நீங்க உட்காந்து வாசிக்கலாம். சோ வாசிச்சு இந்த 10 கேண்டோஸை நீங்க நன்னா புரிஞ்சிருந்தீங்கன்னா தான் இந்த சிருஷ்டி எல்லாம் எவ்வாறு நடக்கின்றது, எதன் அடிப்படையில் எல்லாமே இது இயங்குகின்றது எல்லாமே நம்மளால புரிந்து கொள்ள முடியும். சோ இவ்வாறாக பாகவதத்தின் 2ஆம் காண்டத்தின் பகவானுடைய ஏற்புடைய விடைகள். இப்ப பகவான் தான் ஞானத்தை, பிரம்மர் வந்து தியானித்தார். சோ அவருக்கு வந்து வேத ஞானத்தை வந்து வழங்கினார். மேலும் வந்து பாகவதத்தை வந்து 4 பதங்களில் அவர் வந்து எடுத்துரைத்தார் இல்லையா? சோ அந்த ஏற்புடைய விடைகள் என்னும் தலைப்புல கொண்ட 9ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் அவர்களுடைய பொருள் உரைகள் வந்து இவ்வாறு நிறைவு பெறுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதத்தோட நானும் இன்றைக்கான இந்த கிளாஸை வந்து நிறைவு செய்கின்றேன். வாஞ்ச கல்ப தாருபியஷ கிருப சிந்துபிய ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரங்கள். எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, அகம் ஏவ ஏதாவத் அதான் மாதாஜி. அது பதங்கள் 4 பதங்கள் அது. ஆனா அந்த 4 ஸ்லோகங்கள் வந்து மெயின் 33, 34, 35, 36 அது ஃபுல்லாவே வந்து பகவான் வந்து பிரம்மருக்கு வந்து எடுத்துரைத்தது. எஸ், அகம் ஏவ எல்லாம், அதாவது அதாவது நித்தியமாக, அதாவது நித்தியம் இல்லையா, நிச்சயமாக அப்படிங்கிறது. ஏவ அப்படின்னாக்கா எஸ், அந்த நித்தியத்தன்மை பற்றி சொல்றது, பகவானை பற்றி சொல்ல, அவருடைய செயலை பற்றி